outcomes of this session. First one, solutions based on physical state of solute and solvent. So solutions are yada da base panni classify pandranga abingiradha paapom. So adula first one based on physical state, solute and solvent oda physical state vachi eppadi nama classify pannalam abingiradha paapom. Second one, solutions based on types of solvent. So solvent oda types vachi solutions eppadi nama classify pandrom. Third one, solutions based on amount of solute. So rendu component la onnu solvent vachi paathom, second one solute, based on solute solutions nama eppadi ellam classify panna porom abingiradha paapom. Fourth one, concentrated and dilute solutions na enna. So concentrated na romba thick adarthiya irukkudiya solutions, dilute na romba thanniya irukkudiya solutions. So idha innum detailed ah nama paapom. So types of solutions, so nama already previous class la enna paathutom, solutions na enna nu paathutom, adoda components enna enna abingra ellame nama detailed ah paathutom. Ippa adha eppadi ellam classify pandranga, adha eppadi ellam nama vagai paduthalam abingrada pathi dhaan indha class la nama paakaporum. So solutions ah eppadi ellam nama pirikkalam abina, physical state of solute and solvent. So namakku solute and solvent nu rendu components venum oru solution make pandrathukku, idhu namakku already theriyum. So in the solute and solvent order, physical state base panni dhaan irukapodu. Physical state na adu solid ah iruka illa liquid ah iruka illa gaseous state la iruka. So in the three components base panni namma paakaporum. Then types of solvent, solvent oda nature eppadi irukku abingiradha base panni paapom. Then amount of solute, namma evlo solute eduthukrom. So already நம்ம பாத்துறோம் சொல்யூட்னா என்ன சால்வென்ட்னா என்னன்னு பாத்துறோம். எது நம்ம கம்மியான அமௌண்ட்ல எடுத்துக்கறோமோ அது சொல்யூட், எது நம்ம ಜಾஸ்தியான அமௌண்ட்ல எடுத்துக்கறோமோ அது சால்வென்ட். So இங்க இந்த ரெண்டு டைப்ஸ்மே சொல்யூட்ட பேஸ் பண்ணி ஒன்னு கம்ப்ளீட்டா இருக்க போகுது, இன்னொன்னு சால்வென்ட்ட பேஸ் பண்ணி கம்ப்ளீட்டா இருக்க போகுது. So இந்த ఫిజికల్ స్టేట్ ఆఫ్ సొల్యూట్ అండ్ సాల్వెంట్ இத நம்ம எப்படி సబ్ క్లాసిఫై பண்றோம் அப்படினா, సాలిడ్ సొల్యూషన్, లిక్విడ్ సొల్యూషన్ అండ్ గ్యాసియస్ సొల్యూషన్. So physical state na solid, liquid and gaseous. Then solvent base panni nama eppadi classify pannalam na, aqueous solution and non aqueous solution. Aqueous na complete water based, non aqueous na adla water irukadu. So idha in detailed ah nama paapom. Then amount of solute, solute base panni adu eppadi eppadi la classify pandrom na, saturated solution, super saturated solution and unsaturated solution. So idu ellame nama one by one paapom. Then unsaturated solution ye nama innum rendu vagaya classify pannalam, adu enna na concentrated solution and dilute solution. So totally nama types of solutions nu varumbodhu major ah three classifications, one physical state of solute and solvent, second types of solvent, third amount of solute. So in the moonathiliy sub classifications ah nama paakaporum. So solutions based on physical state of solute and solvent. Substances normally exist in three physical states, adavadhu solid, liquid and gas. So in the binary solutions na already nama paathathu, both solvent and solute may exist in any of these physical states. Binary solutions na namakku ore ore solvent um ore ore solute um da irukum. Indha solvent um solute um idhila endha state la vena irukalam, rendume solid ah irukalam, rendume liquid ah irukalam, illa rendume gaseous ah irukalam. Appadi illana onnu solid onnu liquid, onnu liquid onnu gas, இந்த மாதிரி எந்த காம்பினேஷன்ல வேணா நமக்கு பைனரி சொல்யூஷன்ஸ் இருக்கலாம். சோ சால்வெண்ட்ஸ் ஃபிசிக்கல் ஸ்டேட் இஸ் தி பிரைமரி ஃபேக்டர் தட் டிட்டர்மைன் கரெக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் சொல்யூஷன். இதுல சால்வெண்டோட ரோல் தான் ரொம்ப மேஜர் ரோல் ப்ளே பண்ண போகுது. சால்வெண்ட் எந்த ஸ்டேட்ல இருக்கோ, சால்வெண்ட் இப்ப நம்ம சாலிடா எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு அந்த சொல்யூஷனே ஒரு சாலிட் சொல்யூஷனா தான் இருக்கும். அதுவே சால்வெண்ட் லிக்விடா இருந்ததுன்னா சொல்யூஷன் ஒரு லிக்விட் சொல்யூஷன். சால்வெண்ட் ஏன் அதை பேஸ் பண்ணி இருக்கு அப்படின்னா, சால்வெண்ட் தான் நம்ம ஜாஸ்தியான குவான்டிட்டியில எடுத்துக்க போறது. ஸோ அப்போ எது ஜாஸ்தியா இருக்கோ நம்மளோட சொல்யூஷன் அதை பேஸ் பண்ணி தான் இருக்க போகுது, அதோட கேரக்டரிஸ்டிக்ஸ் அதை பேஸ் பண்ணி தான் இருக்க போகுது. ஸோ இப்போ ஃபியூ எக்ஸாம்பிள்ஸ் நம்ம பார்க்கலாம் அதுக்கு.
solute, solvent and their examples. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சாலிட் சொல்யூஷன். சாலிட் சொல்யூஷனாக நம்ம சால்வெண்ட் என்னவாக இருக்கும்? சாலிடாக தான் இருக்கும். ஸோ சொல்யூட்டும் இங்கே சாலிட் தான், நம்மளோட சால்வெண்ட்டும் இங்கே சாலிட் தான். அதாவது நம்ம கம்மியாக எடுத்துக்க போகிற பொருளும் சாலிட் ஸ்டேட்டில் தான் இருக்குது, நம்ம ஜாஸ்தியாக எடுத்துக்க போகிற பொருளும் சாலிட் ஸ்டேட்டில் தான் இருக்குது. ஸோ அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள்னா காப்பர் டிசால்வ்ட் இன் கோல்டு. நம்ம அலாய்ஸ்லாம் மேக் பண்ணும்போது நம்ம இந்த மாதிரி தான் மேக் பண்ணுவோம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு அந்த செம்பு மோதிரங்கள் அப்படிலாம் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் கோல்டு அண்ட் காப்பர் ரெண்டுமே மிக்ஸ் ஆகிருக்கும். ஸோ ரெண்டுமே சாலிட் ஸ்டேட் தான். ஸோ அப்போ அது ஒரு சாலிட் சொல்யூஷன். அது நமக்கு பார்க்கும் போது எப்படி இருக்குது? ஒரு சாலிட் மெட்டீரியல் தான் நமக்கு கிடைக்கிற ஒரு அவுட்புட்டும். இப்போ ஒரு ரிங்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா அது ஒரு சாலிடாக தான் இருக்கும். அப்போ சாலிடும் சாலிடும் சேர்ந்தால் நமக்கு கிடைக்கிறது ஒரு சாலிட் சொல்யூஷன். அதுக்கான எக்ஸாம்பிள் தான் காப்பர் டிசால்வ்ட் இன் கோல்டு. நெக்ஸ்ட்டு சொல்யூட் வந்து நம்ம லிக்விடாக எடுத்துக்கிறோம், சால்வெண்ட் வந்து சாலிட். சாலிட் சொல்யூஷன்னாலே நம்மளோட சால்வெண்ட் சாலிடாக தான் இருக்கும். இப்போ சொல்யூட் தான் வேரி ஆகும். அப்போ லிக்விட் அண்ட் சாலிடுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா மர்க்யூரி வித் சோடியம், அதை வந்து அமால்கம்னு சொல்லுவோம். மர்க்யூரியை நம்ம எது கூட சேர்த்து பண்ணாலும் அதை நம்ம அமால்கம்னு தான் சொல்லுவோம். அப்போ மர்க்யூரின்றது ஒரு லிக்விட். ஸோ இந்த லிக்விடை நம்ம சோடியம்ங்கிறது ஒரு சாலிட், நமக்கு தெரியும் சோடியம் மெட்டல் எல்லாமே மெட்டல்ஸில் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ சோடியம் மெட்டல் ஒரு சாலிட் மெட்டல். ஸோ அதில் வந்து மர்க்யூரியை நம்ம டிப் பண்ணினோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கிறது அமால்கம். தென் லிக்விட் சொல்யூஷன். லிக்விட் அப்படின்னாலே சால்வெண்ட்டை பேஸ் பண்ணி தான் இருக்க போது, அப்போ நம்மளோட சால்வெண்ட்டும் லிக்விடாக தான் இருக்கும், சொல்யூட் தான் டிஃபர் ஆகும். அப்போ சொல்யூட் வந்து இங்கே சாலிட் சொல்யூட் எடுத்துக்கிறோம். எதை கம்மியான அமௌண்ட்டில் எடுத்துக்கிறோமோ அது சொல்யூட். ஸோ சாலிட் எடுத்துக்கிறோம். ஸோ சாலிட் இன் லிக்விட், அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சோடியம் குளோரைட் டிசால்வ்ட் இன் வாட்டர். ஸோ இப்போ நம்ம வீட்லேயே இந்த எக்ஸ்பிரிமெண்ட் நிறைய பேர் பார்த்துருப்போம். ஸோ தண்ணி ஜாஸ்தி அமௌண்ட் தண்ணி எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக நம்ம உப்பு போட்டு கரைச்சோம் அப்படின்னாலே நமக்கு கிடைக்கிறது ஒரு சொல்யூஷன். அதுதான் இங்கே வந்து சோடியம் குளோரைட் டிசால்வ்ட் இன் வாட்டர். ஸோ அப்போ அது எப்படி இருக்கும் நமக்கு? அது வந்து ஜாஸ்தியாக நம்ம தண்ணி தான் எடுத்துருக்கோம், அப்போ அது ஒரு லிக்விட் சொல்யூஷன். நெக்ஸ்ட்டு லிக்விட் இன் லிக்விட், ரெண்டுமே லிக்விடாக இருக்குது, என்னோட சொல்யூட்டும் லிக்விட் என்னோட சால்வெண்ட்டும் லிக்விட் அப்படின்னா அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் எத்தில் ஆல்கஹால் டிசால்வ்ட் இன் வாட்டர். ஸோ இங்கே நம்ம புக்கில் எத்தில் ஆல்கஹால் டிசால்வ்ட் இன் வாட்டர் இந்த எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து தண்ணி பாலோட நம்ம தண்ணி சேர்க்குறோம் இல்லையா, பாலோட நம்ம தண்ணி பாலும் நமக்கு லிக்விட் தான், தண்ணியும் நமக்கு லிக்விட் தான். ஸோ ரெண்டையுமே சேர்த்தோம்னாலும் நமக்கு அது ஒரு சொல்யூஷன் தான். ஸோ அது லிக்விட் இன் லிக்விட் சொல்யூஷன். நெக்ஸ்ட் கேஸ் இன் லிக்விட், நம்மளோட சொல்யூட் வந்து கேஸ், நம்மளோட சால்வெண்ட் லிக்விட். அதுக்கான எக்ஸாம்பிள் கார்பன் டை ஆக்சைடு டிசால்வ்ட் இன் வாட்டர். ஸோ சோடா வாட்டரை எக்ஸாம்பிளாக எடுத்துருக்கிறோம். ஸோ சோடா வாட்டர் நம்ம இப்போ கடையில் சோடா வாங்கிட்டு வரோம், சோடா வாட்டர் வாங்கிட்டு வரோம் அப்படின்னா அது வந்து ஃபுல்லாக லிக்விட் தான் இருக்கும். ஆனால் அதை ஓப்பன் பண்ண உடனே நமக்கு கேஸ் பொங்கிட்டு வரும். ஸோ அதுக்குள்ளே இருக்கிற கொஞ்சோண்டு அமௌண்ட் ஆஃப் கேஸ் இருக்குது. ஸோ அதனால தான் கொஞ்சோண்டு இருக்கனால தான் அது வந்து சொல்யூட், நிறையா அதுக்குள்ளே லிக்விட் தான் இருக்குது. ஸோ அது சால்வெண்ட். ஸோ அது கேஸ் இன் லிக்விட் சொல்யூஷன். நெக்ஸ்ட்டு கேஷியஸ் சொல்யூஷன். கேஷியஸ் சொல்யூஷன்னா அது கேஸ் ஃபார்மேட்டில் இருக்கும். அப்போ நமக்கு சால்வெண்ட் இங்கே என்ன இருக்கும்? கேஸ் தான் நம்மளோட சால்வெண்ட்டாக இருக்கும். எது அதிகமாக இருக்கோ அது நம்மளோட சால்வெண்ட். அப்போ லிக்விட் அண்ட் கேஸ், லிக்விட் அண்ட் கேஸ்க்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் வாட்டர் வேப்பர் இன் ஏர், க்ளவுடில். இப்போ க்ளவுட்ஸ் எடுத்துக்கிட்டோன்னா வாட்டர் வேப்பர்ஸ் இருக்கும், சின்ன சின்ன துகள்கள் மாதிரி இருக்கும் இன் ஏரில். ஸோ ஃபுல்லாக நமக்கு ஏர் தான், அதில் எங்கேயோ சின்ன சின்னதாக தான் வந்து நமக்கு வாட்டர் ட்ராப்லெட்ஸ் இருக்கும். ஸோ அப்போ கொஞ்சமாக இருக்கிறது நம்மளோட வாட்டர் ட்ராப்லெட்ஸ், ஃபுல்லாக இருக்கிறது நம்மளோட ஏர். ஸோ லிக்விட் இன் கேஸுக்கு வாட்டர் வேப்பர் இன் ஏர் இஸ் அன் எக்ஸாம்பிள். தென் கேஸ் இன் கேஸ் சொல்யூஷன். கேஸ் இன் கேஸ்னால் ரெண்டுமே நமக்கு கேஷியஸ். நான் கொஞ்சமாக எடுத்துக்க போகிறதும் கேஸ் தான், நிறையா எடுத்துக்க போகிறதும் கேஸ் தான். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் மிக்சர் ஆஃப் ஹீலியம் அண்ட் ஆக்சிஜன் கேஸஸ். இது வந்து நம்மளோட அட்மாஸ்பியரே ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக சொல்லலாம். அட்மாஸ்பியரில் நமக்கு நிறைய கேஸஸ் இருக்குது, எல்லாமே வந்து ஈக்குவல் ப்ரொபோர்ஷனில் நமக்கு இருக்க போகிறது கிடையாது. எல்லாமே அதாவது சமமான ஒரு சமமான குவான்டிட்டியில் இருக்க போகிறது கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நைட்ரஜன் ஆக்சிஜன் எடுத்துக்கிட்டோம்னா ஆக்சிஜன் கம்மியான குவான்டிட்டி, நைட்ரஜன் ஜாஸ்தியான குவான்டிட்டி. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரொபோர்ஷனில் இருக்கும்.
ஸோ கேஸ் இன் கேஸ்க்கு நம்மளோட அட்மாஸ்பியர் ஒரு example. So, இந்த மாதிரி solutions வந்து physical state of solute and solvent வச்சு நம்மளால different typesல classify பண்ண முடியும். Then solutions based on types of solvent. So, solvent base பண்ணி solutions எப்படியெல்லாம் classify பண்ணுறோம் அப்படின்னு பார்ப்போம். So, most substances soluble in water or aqua. So, it is called universal solvent. ஸோ மோஸ்ட் ஆஃப் த சப்ஸ்டன்சஸ் நம்ம என்ன பொருள் எடுத்துக்கிட்டாலும் மோஸ்ட்லி வந்து அது தண்ணியில் போட்டாலே நமக்கு கரைஞ்சிரும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய சால்வெண்ட்டை தான் என்னன்னு சொல்கிறோன்னா யூனிவர்சல் சால்வெண்ட். யூனிவர்சல்னால் எல்லாமே கரைக்கக்கூடிய ஒரு பொருள். ஸோ அந்த மாதிரி ஒரு பொருள் என்ன அப்படின்னா நமக்கு வாட்டர். ஸோ வாட்டரை தான் நம்ம யூனிவர்சல் சால்வெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். சம் சப்ஸ்டன்சஸ் தட் டு நாட் டிசால்வ் இன் வாட்டர். அதுலேயும் சில சப்ஸ்டன்சஸ் மட்டும் வாட்டரில் டிசால்வ் ஆகாது. ஸோ அந்த மாதிரி சப்ஸ்டன்சஸை டிசால்வ் பண்ணுறதுக்கு நமக்கு வேறு ஒரு சால்வெண்ட் தேவை. ஸோ அதுக்கு என்ன சால்வெண்ட்ஸ் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா சச் ஆஸ் ஈத்தர்ஸ், பென்சீன், ஆல்கஹால்ஸ். ஸோ அந்த மாதிரி எதெல்லாம் வாட்டரில் கரையலையோ அந்த விதமான சப்ஸ்டன்ஸை நம்ம கரைக்கிறதுக்காக மட்டுமே ஈத்தர்ஸ், பென்சீன்ஸ் அண்ட் ஆல்கஹால்ஸ் அப்படின்ட்டு யூஸ் பண்ணுறோம். இது எல்லாமே சால்வெண்ட்ஸ், கெமிக்கல் சால்வெண்ட்ஸ். ஸோ இப்போ ரெண்டு விதமாக நம்ம பிரிக்கலாம். ஒன்று அக்வஸ் சொல்யூஷன் அண்ட் நான் அக்வஸ் சொல்யூஷன். அப்போ அக்வஸ் சொல்யூஷன்னா என்ன அப்படின்னா சொல்யூஷன் இன் விச் வாட்டர் ஆக்ஸ் ஆஸ் அ சால்வெண்ட். எந்தெந்த சொல்யூஷன்லாம் வாட்டரில் கரைக்கிறனால நமக்கு கிடைக்குதோ அதை நம்ம அக்வஸ் சொல்யூஷன் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அயானிக் காம்பவுண்ட்ஸ் விச் ஆர் சாலிபிள் இன் வாட்டர் அண்ட் ஃபார்ம் அக்வஸ் சொல்யூஷன்ஸ் மோர் ரெடிலி தேன் கோவேலண்ட் காம்பவுண்ட்ஸ். அயானிக் காம்பவுண்ட்ஸ்னால் என்ன? விச் கேன் ஃபார்ம் அயான்ஸ் ஈஸிலி. நமக்கு சீக்கிரமாக பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் அயான்ஸாக பிரியக்கூடிய ஒரு காம்பவுண்ட்ஸை தான் நம்ம அயானிக் காம்பவுண்ட்ஸ்னு சொல்கிறோம். அந்த மாதிரி அயானிக் காம்பவுண்ட்ஸ் நமக்கு வாட்டரில் சீக்கிரமாக சாலிபிள் ஆகிடுது. ஸோ அதெல்லாமே நம்ம ஆக்வஸ் சொல்யூஷன் அப்படின்னு சொல்கிறோம். இது எல்லாமே நமக்கு கோவலன்ட் காம்பவுண்ட்ஸை விட ஜாஸ்தியாக அயானிக் காம்பவுண்ட்ஸ் தான் சீக்கிரம் நமக்கு வாட்டரில் சாலிபிள் ஆகுது. ஸோ அதுக்கான சில எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தோன்னா காமன் சால்ட் இன் வாட்டர், சுகர் இன் வாட்டர், காப்பர் சல்ஃபேட் இன் வாட்டர் எக்ஸெட்ரா. ஸோ இது நம்ம டெய்லி வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு எக்ஸாம்பிள் தான். காமன் சால்ட் இன் வாட்டர் ஆல்ரெடி நம்ம சொன்னோம் இல்லையா, தண்ணி எடுத்துக்கிறோம் அதில் கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம கலந்தோன்னா வாட்டரில் கண்டிப்பாக உப்பு கரைய தான் செய்யும். அதே மாதிரி நம்ம சுகர் எடுத்துக்கிட்டாலும் சுகரும் வாட்டரில் கண்டிப்பாக கரையும். ஸோ இது எல்லாமே வாட்டரில் கரையுது. ஸோ எந்த ஒரு சொல்யூட் எல்லாம் வாட்டரை சால்வெண்ட்டாக யூஸ் பண்ணி கரைஞ்சி நமக்கு சொல்யூஷனாக கிடைக்குதோ அதுதான் அக்வஸ் சொல்யூஷன். தென் நான் அக்வஸ் சொல்யூஷன். நான் அக்வஸ் சொல்யூஷனில் எனி லிக்விட் அதர் தென் வாட்டர் ஆக்ஸ் அஸ் சால்வெண்ட். அப்படியே இது அக்வஸ் சொல்யூஷனுக்கு ஆப்போசிட். அங்கே அக்வஸ் சொல்யூஷனில் நம்ம வாட்டரை மட்டும்தான் சால்வெண்ட்டாக யூஸ் பண்ணுவோம். இங்கே நான் அக்வஸ் சொல்யூஷனில் வாட்டரை தவிர எதை வேணால் நம்ம சால்வெண்ட்டாக யூஸ் பண்ணிப்போம். சல்ஃபர் டிசால்வ் இன் கார்பன் டைசல்ஃபைட், அயோடின் டிசால்வ் இன் கார்பன் டெட்ராக்ளோரைட். இது எல்லாமே கெமிக்கல் சப்ஸ்டன்சஸ். எங்கெல்லாம் நமக்கு வாட்டரில் டிசால்வ் ஆலையோ அப்போவே நம்ம ஒரு கெமிக்கலில் தான் டிசால்வ் பண்ணுவோம். ஸோ அதை தான் வந்து நான் அக்வஸ். அதில் வாட்டர் கண்டென்ட்டே இருக்காது. ஸோ அதில் நான், அதனால தான் என்ன சொல்கிறோம், நான் அக்வஸ் சொல்யூஷன் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ சல்ஃபர் டை ஆக்சைடு இன் கார்பன் டைசல்ஃபைட். கார்பன் டைசல்ஃபைடுன்றது ஒரு கெமிக்கல் சால்வெண்ட். அதே மாதிரி கார்பன் டெட்ராக்ளோரைடும் நமக்கு ஒரு கெமிக்கல் சால்வெண்ட். இந்த கெமிக்கல் சால்வெண்ட்ஸில் நம்ம சப்ஸ்டன்ஸ் சொல்யூட்டை போட்டு கரைச்சோம் அப்படின்னா அது நான் அக்வஸ் சொல்யூஷன். சால்வெண்ட்ஸ் அதர் தென் வாட்டர் ஐ யூஸ் விச் ஆர் கால் நான் அக்வஸ் சால்வெண்ட்ஸ். அந்த சால்வெண்ட்ஸ் என்னன்னு சொல்கிறோன்னா நான் அக்வஸ் சால்வெண்ட்ஸ். ஃபார்ம் ஆகிற சொல்யூஷனை நான் அக்வஸ் சொல்யூஷன்ஸ். ஸோ அதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் என்னென்ன கெமிக்கல் சால்வெண்ட்ஸ் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஆல்கஹால்ஸ் யூஸ் பண்ணுவோம், பென்சீன், ஈத்தர்ஸ், கார்பன் டைசல்ஃபைட், அசிட்டோன். இது எல்லாமே வந்து கெமிக்கல் சப்ஸ்டன்சஸ். தென் சொல்யூஷன்ஸ் பேஸ்ட் ஆன் அமௌண்ட் ஆஃப் சொல்யூட்.
இப்ப எப்படி சால்வெண்ட்டை பேஸ் பண்ணி நம்ம சொல்யூஷன்ஸை கிளாசிஃபை பண்ணினோமோ அதே மாதிரி சொல்யூட்டை பேஸ் பண்ணியும் நம்மளால கிளாசிஃபை பண்ண முடியும். ஸோ சொல்யூட்டை பேஸ் பண்ணி அதை த்ரீ டைப்ஸாக கிளாசிஃபை பண்ணுறோம். அதில் ஃபர்ஸ்ட் டைப் சேச்சுரேட்டட் சொல்யூஷன். சேச்சுரேட்டட்னா போதுமான அளவு, எனக்கு போதும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் வந்து சேச்சுரேஷன். இப்போ இங்கே என்ன சொல்கிறாங்க, சொல்யூஷன் இன் விச் நோ மோர் சொல்யூட் கேன் பி டிசால்வ்ட் இன் டெஃபினட் அமௌண்ட் ஆஃப் சால்வெண்ட் அட் அ கிவன் டெம்பரேச்சர். ஃபார் எக்ஸாம்பிள், ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் பார்த்துட்டு டெஃபினேஷன் பார்ப்போம், இன்னும் நல்லா புரியும். ஃபார் எக்ஸாம்பிள், 100 கிராம் ஆஃப் வாட்டர்ஸ் எடுத்துக்கிறோம். இப்போ ரெண்டு பீக்கர் எடுத்துக்கிறோம், ரெண்டு பீக்கரில் 100 கிராம் ஆஃப் வாட்டர்ஸ் நான் எடுத்துக்கிறேன். 100 கிராம் ஆஃப் வாட்டர்ஸ் எடுத்துட்டு அதில் 36 கிராம் ஆஃப் சால்ட் சொல்யூஷனை நம்ம டிசால்வ் பண்ணுறோம். எவ்வளோ சால்ட்டு, 36 கிராம் ஆஃப் சால்ட் சொல்யூஷனை டிசால்வ் பண்ணினேன் அப்படின்னா அதுதான் கரெக்டான அமௌண்ட், அதுதான் நமக்கு தேவை, அவ்வளோதான். அதுக்கு மேலே நம்மளால் ஏற்றுக்க முடியாது. அந்த தண்ணி வந்து 36 கிராம் போட்டால் தான் அதுக்கு போதுமான அளவு. அப்போ அதை என்னன்னு சொல்லுவோம், சேச்சுரேட்டட் சொல்யூஷன் அப்படின்னு சொல்கிறோம். அதுவே கிரேட்டர் தேன் 36 கிராம் அப்படின்னா அதை வந்து டிசால்வ் பண்ண முடியாது, அந்த தண்ணியில் அதை டிசால்வ் பண்ண முடியாது. அப்போ கம்ப்ளீட்டாக நமக்கு டிசால்வ் ஆகாது, அங்கங்கே கிறிஸ்டல் பார்ட்டிகல்ஸ் மாதிரி தேங்கி நிற்கும். ஸோ அப்போ வந்து அன்டிசால்வ்டு சொல்யூஷனாக இருக்கும். ஸோ அதுதான் இங்கே என்ன சொல்ல, சொல்யூஷன் இன் விச் நோ மோ சொல்யூட் கேன் பி டிசால்வ்ட் இன் டெஃபினட் அமௌண்ட் ஆஃப் சால்வெண்ட். டெஃபினட் அமௌண்ட் ஆஃப் சால்வெண்ட்னா 100 கிராம் ஆஃப் வாட்டர்னா 100 கிராம் ஆஃப் வாட்டர், அதுதான் நம்மளோட சால்வெண்ட். அட் அ கிவன் டெம்பரேச்சர், கொடுத்துருக்கக்கூடிய டெம்பரேச்சரில் கொடுத்துருக்கக்கூடிய சால்வெண்ட் அமௌண்ட்டில் நம்மளால் ஒரு பர்டிகுலர் சொல்யூட்டை தான் டிசால்வ் பண்ண முடியும். ஸோ அந்த பர்டிகுலர் சொல்யூட்டோட அமௌண்ட் தான் 36 கிராம். அந்த 36 கிராமை விட ஜாஸ்தியாச்சுன்னா அது கரையாது. ஸோ அந்த ஒரு சொல்யூஷனை தான் நம்ம சேச்சுரேட்டட் சொல்யூஷன் அப்படின்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு அன்சேச்சுரேட்டட் சொல்யூஷன். அன்சேச்சுரேட்டட் மீன்ஸ் விச் கண்டெய்ன்ஸ் less solute than that of saturated solution at a given temperature. Unsaturated na pattala, enakku pattala appdin na sonna adu unsaturated. Idukana example paathona adhe maadhiri 100 gram of water na eduthukuren, andha 100 gram of water ku 25 degree celsius given temperature, 25 degree celsius la 36 கிராம் போட்டால் தான் நமக்கு அது கரெக்டான அமௌண்ட்டு, சேச்சுரேஷன் கிடைக்கும்ன்றது நமக்கு தெரியும். ஆனால் நான் அந்த 36 கிராமுக்கும் கம்மியாக போடுறேன், 10 கிராமோ 20 கிராமோ இல்லை 30 கிராமோ அன்டில் 35 கிராம் வரைக்கும் நம்ம போட்டாலுமே அதுக்கு போதுமான அளவு இல்லை, அதனால அதை வந்து நம்ம அன்சேச்சுரேட்டட் அப்படின்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு சூப்பர் சேச்சுரேட்டட் சொல்யூஷன். சூப்பர் சேச்சுரேட்டட் மீன்ஸ் விச் கண்டெய்ன்ஸ் மோர் சொல்யூட் தேன் saturated solution at a given temperature. நம்ம ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிளில் பார்த்தோம் இல்லையா, 36 கிராமுங்கிறது தான் நமக்கு கரெக்டானது இந்த சேச்சுரேஷன். அதிகமாக 36ஐ விட ஜாஸ்தியாக போட்டோன்னா இப்போ அதுக்கு பேர் என்ன, சூப்பர் சேச்சுரேஷன். அதுக்கான எக்ஸாம்பிள் தான் இங்கே பார்க்குறோம், 100 கிராம் ஆஃப் வாட்டரில் இப்போ 40 கிராம் ஆஃப் சால்ட் நான் ஆட் பண்ணினேன் அப்படின்னா அது சூப்பர் சேச்சுரேட்டட். 36 தான் கரெக்டான அளவு, அந்த 36ஐ நம்ம ஆட் பண்ணினோன்னா அது சேச்சுரேட்டட், 36க்கு கம்மியாக ஆட் பண்ணினோன்னா அன்சேச்சுரேட்டட், 36க்கு ஜாஸ்தியாக ஆட் பண்ணினோன்னா அது சூப்பர் சேச்சுரேட்டட் சொல்யூஷன். ஃபார் எக்ஸாம்பிள், இதுக்கு ஒரு நம்ம லைவ் எக்ஸாம்பிள் எடுத்துக்கணும் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு காஃபி போடுறோம், காஃபி போடும் போது கரெக்டான அமௌண்ட் சக்கரை நம்ம போட்டு குடித்தாதான் நமக்கு கரெக்டு அப்படின்னு தோணும். ஸோ அது வந்து சேச்சுரேட்டட் சொல்யூஷன். இப்போ ஒருத்தவங்க ஒரு கெஸ்ட் வீட்டுக்கு போகிறீங்க, போகும்போது அவங்களுக்கு தெரியாது உங்களுக்கு எவ்வளோ சுகர் போட்டால் பிடிக்கும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது. அப்போ அவங்க என்ன பண்ணிடுறாங்க, அவங்க வீட்டுக்கு ஆத்துற மாதிரி கம்மியாக போட்டு ஆற்றிடுறாங்க. அப்போ அது நமக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை, அந்த சக்கரை நமக்கு பத்தலை அப்படின்னா அதுக்கு பேர் என்ன, அன்சேச்சுரேட்டட். அதுவே வந்து அதே கெஸ்ட் வீட்டுக்கு போகிறோம், அவங்க வந்து நமக்கு ஜாஸ்தியாக சக்கரை போட்டு ஆற்றிட்டாங்க, அது நமக்கு ரொம்ப இனிப்பாக தெரியுது அப்படின்னா ஜாஸ்தியா இருக்கு. ஸோ அது சூப்பர் சேச்சுரேட்டட் சொல்யூஷன். இட் இஸ் அச்சீவ்ட் பை ஆல்டரிங் டெம்பரேச்சர் அண்ட் ப்ரெஷர். இந்த சூப்பர் சேச்சுரேட்டட் சொல்யூஷன்ல நம்மளோட டெம்பரேச்சர் அண்ட் ப்ரெஷரை நம்மளால ஆல்டர் பண்ண முடியும். ஸோ அன்ஸ்டேபிள் அண்ட் சொல்யூட் ரீஅப்பியர்ஸ் ஆஸ் கிறிஸ்டல்ஸ்
when solution is disturbed. இப்ப சூப்பர் சாச்சுரேட்டட்னா என்ன ஆகும், அது வந்து ஒரு அன்ஸ்டேபிளா இருக்கும், பிகாஸ் அதுல வந்து அதிகமா நம்ம சக்கரை போட்டுட்டோம். இப்ப வந்து காஃபிலே வந்து நம்ம ஜாஸ்தியா சக்கரை போட்டோம் அப்படின்னா எல்லா சக்கரையுமே டிசால்வ் ஆகாது, கீழே வந்து சக்கரை வந்து நமக்கு அப்படியே இருக்கும். ஸோ அது வந்து கிறிஸ்டல்ஸா நமக்கு தெரியும், அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணினோம் அப்படின்னா நமக்கு அதுல கிறிஸ்டல்ஸ் நல்லாவே நமக்கு தெரியும். அப்படி இருக்க ஒரு சொல்யூஷனா சூப்பர் சாச்சுரேட்டட் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லுவோம். தென் கான்சென்ட்ரேட்டட் அண்ட் டைல்யூட் சொல்யூஷன்ஸ். கான்சென்ட்ரேட்டட் அண்ட் டைல்யூட்னா என்ன அப்படின்னு பார்க்க போறோம். இதுவும் வந்து இட் இஸ் அ கிளாசிபிகேஷன் ஆஃப் அன்சாச்சுரேட்டட் சொல்யூஷன்ஸ். அன்சாச்சுரேட்டட்னா பத்தல அப்படின்னு சொல்றதுதான் அன்சாச்சுரேட்டட். ஸோ அதுக்கு கீழே தான் இந்த டைல்யூட் அண்ட் கான்சென்ட்ரேட்டட் வருது. ஸோ ஆல்ரெடி நம்ம சொன்ன எக்ஸாம்பிள் காஃபி இங்கே எடுத்துக்கிறோம். வி சே லெஃப்ட் கப் டீ இஸ் ஸ்ட்ராங்கர் தென் ரைட் கப் ஆஃப் டீ. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வீட்டில் ரெண்டு பேர் இருக்காங்க, அதில் ஒருத்தருக்கு காஃபி வந்து ஸ்ட்ராங்காக போட்டால் தான் பிடிக்கும். ஸ்ட்ராங்கானா எப்படி பால் திக்காக இருக்கணும், காஃபி பவுடர் ஜாஸ்தியாக இருக்கணும், அது இன்னொருத்தருக்கு லைட்டாக போட்டால் தான் பிடிக்கும், காஃபி பவுடர் கம்மியாக இருக்கணும். அப்போ இந்த காஃபி பவுடர் தான் இங்கே என்னவா ஆக்ட் பண்ணுது, சொல்யூட்டாக ஆக்ட் பண்ணுது. அப்போ இந்த சொல்யூட்டை பேஸ் பண்ணி தான் இது இருக்க போகுதுன்றது நமக்கு தெரியுது. ஸோ அப்போ நம்ம என்ன சொல்லுவோம், எது ஒன்று ரொம்ப திக்காக நமக்கு டார்க் கலரில் தெரியுதோ அதை நம்ம ஸ்ட்ராங்கர் அப்படின்னு, நம்ம யூஸ் பண்ணுற வேர்ட் ஸ்ட்ராங்கர். அதுவே ஒரு சயின்ஸ் கெமிஸ்ட்ரி படித்தவங்க என்ன யூஸ் பண்ணுவாங்கன்னா கான்சென்ட்ரேட்டட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இட் எக்ஸ்பிரஸஸ் ரிலேட்டிவ் கான்சென்ட்ரேஷன் ஆஃப் டூ சொல்யூஷன்ஸ் வித் ரெஸ்பெக்ட் டு தே சொல்யூட்ஸ் ப்ரெசன்ட் இன் given amount of solvent. ஸோ அப்போ இது எதை குறிக்குது அப்படின்னா ரிலேட்டிவ் கான்சென்ட்ரேஷன், இது ரெண்டுத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய கான்சென்ட்ரேஷன். கான்சென்ட்ரேஷனாக அந்த சொல்யூட்டோட அமௌண்ட், இது சொல்யூட்டை பேஸ் பண்ணி தான் இருக்குது. வித் ரெஸ்பெக்ட் டு தேர் சொல்யூட்ஸ் ப்ரெசன்ட் இன் கிவன் அமௌண்ட் ஆஃப் சால்வெண்ட். ஸோ இந்த டயக்ராமில் பார்த்தோன்னா நமக்கு சால்வெண்ட் சேம் லெவல் தான் எடுத்திருக்கோம், பட் சொல்யூட் நமக்கு டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியுது. இதில் வந்து ரைட் சைடு இருக்கக்கூடிய ஜாரில் நமக்கு சொல்யூட் ஜாஸ்தியாக இருக்குது, லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய ஜாரில் சொல்யூட் கம்மியாக இருக்குது. அப்போ எந்த ஒரு ஜாரில் சொல்யூட் ஜாஸ்தியாக இருக்கோ அதுதான் ஹையர் அமௌண்ட் ஆஃப் சொல்யூட் பர் கிவன் அமௌண்ட் ஆஃப் சால்வெண்ட். கொடுத்துருக்கக்கூடிய சால்வெண்ட்டுக்கு இந்த சொல்யூட் ஜாஸ்தி, அப்போ இதை நம்ம என்னென்னு சொல்கிறோம், கான்சென்ட்ரேட்டட் சொல்யூஷன். ஸோ நம்மளோட எக்ஸாம்பிளில் காஃபி பவுடர் எதில் ஜாஸ்தியாக இருக்கோ அது கான்சென்ட்ரேட்டட், காஃபி பவுடர் கம்மியாக இருக்கிறது டைல்யூட் சொல்யூஷன். தென் டிஃப்ரென்ஷியேட்டிங் சொல்யூஷன்ஸ் குவாலிட்டேட்டிவ் ரெப்ரசன்டேஷன், இட் டஸ் நாட் இம்ப்ளை த குவான்டிட்டி ஆஃப் த சொல்யூட். இதை நம்ம என்னதான் நம்ம சொல்யூட்டை வச்சு நம்ம இதை டிஃபைன் பண்ணாலும் அதோட குவாலிட்டியை ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்காக, அதோட தன்மையை ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த கான்சென்ட்ரேஷன் அண்ட் டைல்யூஷன் பற்றி நம்ம பார்க்குறோம். Differences observed in physical characteristics such as color, density, etc. இதில் என்ன சொல்கிறாங்க, இந்த கான்சென்ட்ரேஷன் அண்ட் டைல்யூஷன் பற்றி பேசும்போது நமக்கு நிறையாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். அதோட கலரில் டிஃப்ரென்ஸ் தெரியலாம், இல்லைனா அதோட டென்சிட்டியில் நமக்கு டிஃப்ரென்ஸ் தெரியலாம். டென்சிட்டினா அதோட திக்னஸ். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பால் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பாலில் நம்ம நிறையா தண்ணி ஊற்றினோம்னா அது ரொம்ப தண்ணியாக இருக்கும். அதுவே அளவாக கரெக்டான தண்ணி ஊற்றினோம்னா அது வந்து திக்காக கரெக்டாக இருக்கும். ஸோ அப்போ அதோட கான்சென்ட்ரேஷன் மாறுது. டென்சிட்டி ஜாஸ்தியாக இருக்கு, தண்ணி ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னா டென்சிட்டி கம்மியாயிடும், அதோட அடர்த்தி கம்மியாயிடும். தண்ணி கம்மியாக இருந்துச்சுன்னா டென்சிட்டி கரெக்டாக இருக்கும், ஸோ அதோட அடர்த்தி கரெக்டாக இருக்கும். அதே தான் இந்த காஃபி பவுடர் வச்சு கலருக்கு நம்ம பார்க்கலாம். காஃபி பவுடர் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா கலர் ஜாஸ்தி திக்காக காமிக்கலாம், காஃபி பவுடர் கம்மி பண்ணிக்கிட்டோன்னா கலர் கம்மி பண்ணிடலாம். ஸோ இந்த கான்சென்ட்ரேஷன் அண்ட் டைல்யூஷன்ன்ற டாபிக் வச்சு அதோட ஃபிசிக்கல் கேரக்டரிஸ்டிக்ஸ், ஃபிசிக்கல்னால் வெளிப்படையாக நம்ம பார்க்கக்கூடிய அதில் நம்ம மாற்றங்களை நம்ம நிறைய பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு கிளாஸில் நம்ம என்னென்ன பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா டைப்ஸ் ஆஃப் சொல்யூஷன்ஸ் பற்றி பார்த்தோம். அந்த சொல்யூஷன்ஸ் எதை பேஸ் பண்ணியிருக்கு அப்படின்னா பேஸ்ட் ஆன் ஃபிசிக்கல் ஸ்டேட், ஃபிசிக்கல் ஸ்டேட் சாலிடா லிக்விடா கேஷியஸா, ஸோ அதை பேஸ் பண்ணி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம்.
The next based on types of solvent. Solvent base பண்ணி அது எப்படி இருக்கு? Aqueous solvent ஆ இல்ல non aqueous solvent ஆ அப்படிங்கறத பேஸ் பண்ணி பார்த்தோம். Next based on the amount of solute. Solute நம்ம எவ்வளவு எடுத்துக்கிறோம்? Saturated ஆ unsaturated ஆ இல்ல super saturated ஆ அப்படிங்கறதையும் நம்ம பார்த்தோம். Next concentrated and dilute solution. இது வந்து அன்சாச்சுரேட்டட் சொல்யூஷனுக்கு கீழே வருது. ஸோ கான்சன்ட்ரேஷன்னா என்ன, டைல்யூஷன்னா என்ன, அதுக்கான எக்ஸாம்பிள்ஸோட நம்ம பார்த்தோம். வாவ், எல்லாம் நல்லா இருக்குங்க, ஆனால் எப்படிங்க வாங்குறது நான் இதை அப்படின்னு கேட்குறீங்களா? ரொம்ப ஈஸிங்க. www.edu.kaikoru.com இல்லை வெப்சைட்ஸில் போயிட்டு கைகோரு எஜுகேஷன் அப்படின்னாலும் எங்கள் வெப்சைட் வந்துடும். அதில் ஈஸியாக நீங்கள் பே பண்ணி வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, அமேசான்லேயும் இருக்கும். அமேசான் லிங்க்கு நாங்கள் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் போடுறோம். அமேசானில் போயிட்டு சமச்சீர் கல்வி கைகோரு எஜுகேஷன் டைப் பண்ணாலும் எங்களோட ப்ராடக்ட் வந்துடும். லோயஸ்ட் ப்ரைஸில் ரொம்ப ஈஸியாக கற்றுக்க கைகோரு எஜுகேஷன்.